சந்தோஷமா இருக்கணும், சகோதரமா இருக்கணும்ன்றதுதான் இங்க வந்திருக்கோம். நாம ஒருத்தர் மத சண்டை போட்டு நிரூபிக்கிறதுக்காக ஆர்ப்பரித்து நான் 20 மணி நேரம் உழைக்கிறேன், நான் போய் மெயில் பண்றேன், நான் ஸ்டார்ட் பண்றேன்னு உட்காந்து நேரத்தை வரையமாக்கிறதுக்கு பதில் உட்கார்ந்து அமைதியா ஆனந்தமா யோசிச்சு மனுஷன் தைரியமா வாழ கத்துக்கணும். மனுஷன் தன்னுடைய சிந்தைய தன் கட்டுக்குள் வச்சு தன்னுடைய உடல் எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கு, இந்த இயற்கை எப்படி இருக்கு, எப்படி இயங்குதுங்கிறத ஒரு அளவுக்கு ஒரு புரிஞ்சுக்கிட்டான்னா போறோம். அப்ப இவங்க இந்த உலகம் என்ன மாதிரி நடந்துகிட்டு இருக்குங்கிற ஒரு உண்மையையும் புரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். எப்படி நடத்துறாங்க நம்மளை ஆட்சி செலுத்துவர்கள், நமக்கு என்னெல்லாம் கிடைத்தது, இலவசம் கிடைப்பதற்கு பதிலாக கல்வி இலவசமும் மருத்துவ இலவசமும் கிடைத்து விட்டால் ராமர் கோயில் பெரிது அல்ல, ராமர் ஆட்சிதான் பெரிது. அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ராமர் நிச்சயமாக மூர்த்தி சிறியதாயினும் கீர்த்தி பெரிது என்பார்கள். ராமரின் ஆட்சி நிச்சயமாக பெரியதாக இருந்தது அக்காலத்தில். கல்வியும் மருத்துவமும் இலவசமாய் கொடுப்பவர் மிக சிறந்த தலைவர் என்பது என்னுடைய கருத்து, என்னுடைய சொந்த கருத்து. எனக்கு அது நான் பல வருஷமா உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். எனக்கு பிடிச்ச தலைவர்பா பெடல் காஸ்ட்ரோபா. ஒரு தகப்பன் மாதிரி இந்த உலகத்தை அவர் தன் மக்களுக்கு காட்டுறாருப்பா. தகப்பன் மாதிரி அந்த நாட்டு மக்களை வழி நடத்துறாருப்பா. அப்படித்தான்பா ஒரு தலைவர் இருக்கணும், மிகப்பெரிய சிறந்த தலைவர்ப்பா அவரு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆமாஜி, நிறைய பேசியிருக்கோம். கியூபாவனுடைய தந்தைன்னு சொல்ற அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திச்சு சிந்திச்சு செயல்படுத்தி இருக்காரு. இன்னைக்கு ப்ரூவ் பண்ணி இருக்காங்க இல்லையா? 100 பேருக்கு ஒரு டாக்டரை வச்சுட்டு வைத்தியம் பாக்குறாங்கன்னா பெரிய விஷயம். என்ன பண்ண போறாங்க இந்த மக்கள்? பணம் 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 அலைஞ்சு அது பின்னாடி போய் இந்த